த பாயிலிங் ஃப்ராக் தியரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு சயின்டிஸ்ட் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்காக ஒரு ஃப்ராக் எடுத்து பாயிலிங் வாட்டர்ல போடுறாங்க. அந்த ஃப்ராக் ஹீட் தாங்க முடியாம அந்த வாட்டர்ல ஜம்ப் பண்ணி வெளியில வந்துருது. இப்போ அதே ஃப்ராகை எடுத்து ஒரு நார்மல் வாட்டர்ல போடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாட்டரை ஹீட் பண்றாங்க. அந்த ஃப்ராகும் அந்த வாட்டரோட ஹீட்டுக்கு ஏத்த மாதிரி அதோட பாடியை அடாப்ட் பண்ணிக்குது. போக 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 வாட்டரை இன்னுமே ரொம்ப நல்லா ஹீட் பண்றாங்க. அப்பதான் அந்த ஃப்ராகுக்கு புரியுது, ஓகே நம்ம ஹீட் வாட்டர்ல இருக்கிறோம், நம்ம சாக போறோம் அப்படின்னு அந்த ஃப்ராகுக்கு ரியலைஸ் ஆகுது. பட் இட்ஸ் டூ லேட்ல அந்த ஃப்ராக்னால இப்ப எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா இவ்வளவு நேரம் அந்த வாட்டருக்கு அடாப்ட் ஆகி அதோட பாடி ஃபுல்லா டயர்ட் ஆயிடுச்சு. இப்ப சொல்லுங்க, அந்த ஃப்ராக் செத்து போனதுக்கு பாயில்டு வாட்டர் காரணமா இல்ல சயின்டிஸ்ட் காரணமா? இல்ல. எப்போ அந்த ஃப்ராகுக்கு வாட்டர் ஹீட் ஆகுது ரியலைஸ் ஆச்சோ அப்பவே இந்த ஃப்ராக் அந்த வாட்டர்ல இருந்து வெளியே வர ட்ரை பண்ணியிருந்தா அந்த ஃப்ராக் கண்டிப்பா தப்பிச்சிருக்கும். பட் அது ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்ணதுனால அந்த ஃப்ராக்னால எதுவுமே பண்ண முடியல. சோ இதே மாதிரி தான் நம்ம லைஃப்லயுமே, அது ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஒர்க் என்விரான்மெண்டா இருந்தாலும் சரி, நம்மளை சுத்தி ஏதோ ஒன்று தப்பா இருக்கு, டாக்ஸிக்கா இருக்கு அப்படின்னு ரியலைஸ் பண்ணா உடனே அதுல இருந்து நம்ம வெளியில வர ட்ரை பண்ணணும். அப்பதான் நம்மளால லைஃப்ல சர்வே பண்ண முடியும். அது பண்ணாம அந்த ஃப்ராக் மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால லைஃப்ல சர்வே பண்ண முடியாது. சோ ஆக்ட் நோ பிஃபோர் இட்ஸ் டூ லேட். சோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான லைஃபோட பிஓவிஸ் தெரிஞ்சுக்க யூ கேன் ஃபாலோ அபு ஹசன் பிஓவி.